This video is sponsored by Pusai Angadi, the religious store. இந்த சீசன் ரொம்ப கேவலமா இருக்கு. சனம் கொஞ்சம் சனம் அர்ச்சனா சனம் வந்து மீராமித்தன் மாதிரி தான். நல்லா இருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஆரி தான் வின் பண்ணுவார் இந்த பிக் பாஸ்ல யார் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்? சிவானி பாலா. அர்ச்சனா ரம்யா புடி. எனக்கு பிடிச்சது ரம்யா. அவங்க தான் வந்து நிறையா என்னது முன்னாடி ஒன்று காட்டிட்டு பின்னாடி பண்ணுறாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் சீசன் வேணால் ஏதோ சொல்லலாம், எல்லாம் உண்மையாக இருந்த மாதிரி இருந்தது. இது என்னமோ ஆக்டிங் மாதிரி தான் தெரியுது. சனம் தான். ரெண்டு பேருக்கு இங்கே ஒரு மாதிரி பேசுகிறாங்க, அங்கே ஒரு மாதிரி பேசுகிறாங்க. உடனே ஓயாமல் டென்ஷன் ஆகுறாங்க. இப்போ வெளியில் போனோன்னா சிவானி போகலாம், ஏன்னா சிவானி அவங்க ஒன்றுமே பண்ணல. போகலாம். அது லவ்னா எனக்கு தெரியல, அது ரொம்ப கேவலமாக இருக்குது. அது அவங்க தனித்தனியாக இருந்தாலே அவங்க பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். அவங்க லவ் பண்ணுற மாதிரி நடிக்கிறாங்கன்னு எனக்கு தோணுது. அதுங்க லவ் மாதிரி தெரியல, ஏதோ வேணும்னு பண்ணுற மாதிரியே தான் இருக்குது. கவின் லாஸ்ட்லியா மாதிரி அவங்க வரணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஒவ்வொரு சீசன்லையும் அந்த லவ் எபிசோடு மாதிரி ஒரு லவ் சீன் மாதிரி இருக்கணும் அப்படின்றதுனால அவங்க பண்ணுற மாதிரி. ஃப்ரெண்ட்ஸுன்றாங்க, அன்பான நட்பு, ஃப்ரெண்ட்ஸ் வித் பெனிஃபிட்ஸ் போல. அவங்க சண்டை வேஸ்ட்டுன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா பாலா பேசுகிறது வந்து சில டைம் கரெக்டாக இருக்குது, சில டைம் வந்து ஓவர் ஆக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. பிக் பாஸ் எனக்கு ஃபேவரெட்லாம் அது கிடையாது, சும்மா டைம் பாஸ்க்கு தான். பாலாவும் பண்ணுறாங்க, ரியோவும் பண்ணுறாங்க, எல்லாருமே குரூப்பாக தான் இருக்காங்க. யாருமே வந்து இண்டிவிஜுவலாட்டி காட்டல. யார் வின் பண்ண? ஆரிக்கு மேபி மக்கள் சப்போர்ட் இருக்குது, ஆரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க அதெல்லாம் இது கிடையாது, எப்போவுமே இது அப்பப்போ நடக்கிறது தானே. இது அங்கே பார்த்தா லவ்னுவாங்க, வெளியே வந்த உடனே மேரேஜ் ஆகும். அது மாதிரி சும்மா அங்கே இருக்கிறதுக்கு டைம் பாஸுக்கு அவங்க அந்த ஒரு இது பண்ணுறாங்க, அவ்வளோதான். அர்ச்சனா ஓகே தான், அவங்க தனியாக இருந்தாங்கன்னா நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. பட் குரூப்பில் இருக்கும்பொழுது அவங்க சரியில்லைன்னு தான் தோணும். ஜெயிக்கிறதுக்கு வந்து யாருமே ஜெயிக்க வேண்டாம். அது உண்மை மாதிரி தான் இருக்குது, எப்போ பார்த்தாலும் ஜோடியாகவே தான் இருக்காங்க. சிவானி இது நடிப்புன்னு தான் சில பேர் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக எல்லாருமே மொக்கையாக தான் இருக்காங்க. பட் வந்து ஆரி வந்து ரொம்ப நல்லா விளையாடுற மாதிரி இருக்கு. ரியோ கொஞ்சம் இதுவாக இருப்பார். ஆரி அவர் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கார். அவர் சொல்கிறது எல்லா பாயிண்ட்டுமே கரெக்டாக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச அப்படி ஒன்றும் தெரியும். ரியோட கேங் தான் பெருசாக இருக்குது. அது பார்க்க வந்து அவங்க ரெண்டு பேர் லவ் பண்ணுற மாதிரி தான் தெரியுது. போட்டியாக நினைக்கிறாங்க, எதுவும் விளையாட்டுத்தனமாகவே இல்லாமல். வின் பண்ணுறதுனா ரியோ. எனக்கு வந்து ரியோ அவங்களா இருப்பாங்க, ரியோ அர்ச்சனா அந்த கேங் தான் பிடிக்கும். ஜித்தன் ரமேஷ் ஆரி அவங்களாம் ரொம்ப. அர்ச்சனா ஆனால் வந்து எல்லாருக்கிட்டையும் ரொம்ப பாசமாக இருக்குது, அது தப்பு இல்லை. ஆனால் அதே வச்சு அவங்க கேங்கில் இருக்கவங்க யாருமே அவளுக்கு ஆனால் இது நாமினேட் பண்ணவே மாட்டுறாங்க. அதனால அவள் அர்ச்சனா. எந்த சீசன் நல்லா இருந்தது? 3 அண்ட் ஃபர்ஸ்ட் நல்லா இருக்கும், 3 நல்லா இருக்கும்.